Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம டிஃபரண்டா பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அண்ட் டின்னர் ரெசிபி பார்க்கலாம். Let's start. பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் பட்டாணி, ஒரு ஆனியன், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் ஆயில், கொஞ்சம் மஸ்டர்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னு இதில் கட் பண்ணி வச்சு ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்குவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கிடுச்சு. இப்போ இதில் பட்டாணி ஆட் பண்ணிடுவோம். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்ச பட்டாணி இதை ஆட் பண்ணிவிடுவோம். குக்கரில் எதுவும் விசில் விட வேணாம், டைரெக்டாக ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. எல்லாத்தையும் நல்லா கிண்டிவிடுவோம். கிண்டி விட்டு இதில் மூடி போட்டு கொஞ்சம் வேக விட்டுருவோம். வெங்காயம் பட்டாணி எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் மசாலா பவுடர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்குவோம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சம் சால்ட். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த டைமில் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ப்ரெட்டுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிவிடுவோம். ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிடலாம். அதுக்கு கீ அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இதை தோசை தவாவில் போட்டு திருப்பி எடுத்துடலாம். இதுக்கு கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இதை திருப்பி போட்டு எடுத்துடலாம். ப்ரெட் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பீஸ் மசாலா ரெடி ஆகிடுச்சு. ப்ரெட்டு டோஸ்ட் போட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஸ்டஃப் பண்ணிடலாம். அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஸ்டஃப் பண்ணிக்குவோம். ரொம்ப டம்ப் பண்ண வேணால், கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிக்குவோம். இது மாதிரி நல்லா ஸ்டஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ப்ரெட் வித் பீஸ் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ டின்னர் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன பார்க்க போனால் பாயில்டு எக் பராத்தா. அதுக்கு 3 எக் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, 2 வெங்காயம், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சம் சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இது மாதிரி எக்கை நல்லா துருவி எடுத்து வச்சுக்குவோம். ஒயிட், எல்லோ எல்லாத்தையும் நல்லா துருவிக்குவோம். எக்கை ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இப்போ எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்குவோம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்குவோம். கட் பண்ணி வச்சு தக்காளி ஆட் பண்ணி இது மாதிரி வெங்காயம் வதங்கினா போதும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்குவோம். தக்காளி இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும். இது மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின உடனே இதில் மசாலா ஆட் பண்ணிக்குவோம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இதில் துருவி வச்சு எக்கை ஆட் பண்ணிக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
இது மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை பால் மாதிரி ரெடி பண்ணிக்குவோம். சப்பாத்தி மாவெல்லாம் ஊட்டி வச்சுருக்கோம், எக் பால்ஸ் எல்லாம் ஊட்டி வச்சுருக்கோம். இப்போ இதை தேய்ச்சி போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் மாவு தேய்ச்சிக்குவோம், சப்பாத்தி மாவு வச்சுக்குவோம். இப்போ கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இதை தேய்ச்சிடுவோம். ரொம்ப பெரிய சைஸ் வேணால், கொஞ்சம் நார்மல் சைஸே தேய்ச்சிக்குவோம். இந்த சைஸ் கரெக்டாக இருக்கும். இதில் எடுத்து வச்ச எக் பால்ஸை சேர்த்துக்குவோம். இது மாதிரி சுருள் சுருளாக ஃபுல்லாக செஞ்சுக்குவோம். இது மாதிரி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்குவோம். இந்த எக்ஸ்ட்ராஸ் எடுத்துடுவோம். இப்போ இதில் கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இதை தேய்ச்சிடலாம். ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாகவே தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தா உள்ளக்க இந்த மசாலா எல்லாம் வெளியே வந்துடும். இது மாதிரி கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க. இது ரொம்ப தின்னாக வேணாம், கொஞ்சம் திக்காக இருந்தால் போதும். அங்கங்கே மசாலா தெரிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு, போட்டு எடுத்துடலாம். தோசை தவா நல்லா ஹாட்டாக இருக்குது. இப்போ இதில் போட்டு எடுத்துடுவோம். இப்போ இதை சுற்றி நெய் ஊற்றிக்குவோம். 2 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். பொறுமையாக திருப்பி போடுங்க. இதில் மறுபடியும் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். பாயில்டு எக் பராத்தா எப்படி இருக்குன்னு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். கர்ட் தான் இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன். பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அண்ட் டின்னர் ரெசிபி எப்படி இருக்குன்னு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.